ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு லக்ஷ்யா கிச்சன். இன்னைக்கு நம்ம ஹெர்பல் மில்க் செய்ய போகிறோம். அது கோல்டு காஃப், இந்த வறட்டு இரும்பல் இதுக்கெல்லாம் ரொம்ப நல்ல ஹோம் ரெமெடி. இப்போ அதுக்கு தேவையான பொருட்கள் என்னன்னு பார்க்கலாம் வாங்க. 1 டம்ளர் பால், மஞ்சத்தூள், சுக்கு, ஏலக்காய், இது நாலும் சேர்ந்து நல்லா கொதிக்க வைக்க போகிறோம். அதுக்கப்புறம் ஃபில்டர் பண்ணிவிட்டு நம்ம நாட்டு சக்கரை கொஞ்சம் தேன் கலந்து வெது பால் குடிச்சிட்டு வந்தால் இந்த தொண்டை சளி இரும்பல் இதெல்லாம் சரியாயிடும். இது ரொம்ப பெஸ்ட்டு ஹோம் ரெமெடி இது ஃப்ரெண்ட்ஸ். இப்போ பால் நல்லா காஞ்சிடுச்சு. இதில் நம்ம மஞ்சத்தூள், சுக்கு, ஏலக்காய் சேர்த்துருக்குறோம். நல்லா கொதிக்கிட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ பால் நல்லா காஞ்சிருச்சு. இப்போ நம்ம ஃபில்டர் பண்ணிக்கலாம். இப்போ இதில் தேன் 1 ஸ்பூன், நாட்டு சக்கரை 1 ஸ்பூன் சேர்க்குறோம். இப்போ இது நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். இது கொஞ்சம் ஆறுனதும் வெதுன்னு குடிச்சிட்டு வந்தால் எவ்வளோ சளி இரும்பல் இருந்தாலும் ரொம்ப நல்லா ஆகிடும். எனக்கு இந்த ஸ்டார்டிங் நான் யூடியூப் ஸ்டார்ட் பண்ணும்போது பார்த்திங்கன்னா ஃபுல் கோல்டு, எவ்வளோ இன்ஜெக்ஷன் போட்டும் சரியே ஆகலை. எப்போவுமே ஹோம் ரெமெடிஸ் தான் தி பெஸ்ட் அப்படின்னு சொல்லலாம் எந்த ஒரு இதுக்கும். என் வாய்ஸே போயிடுச்சு 10 நாளாக. ஸோ இது கோல்டுக்கு ரொம்ப நல்லது. இது நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த சம்மர் சீசன் சேஞ்ச் ஆகும்போது நிறைய பேருக்கு கோல்டாக இருக்குது. அதனால தான் நான் இந்த ரெமெடி ஹோம் ரெமெடி போட்டேன். உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். தேங்க்யூ ஃபார் வாட்சிங் திஸ் வீடியோ.